எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஆடி மாதம் பிறந்துட்டு ஆடி பிறப்பை எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆடி பிறப்புன்றது தமிழர்களுடைய ஒரு விசேஷமான நாள். அப்போ அந்த நாளுக்கு நாங்கள் கூழ் காய்ச்சுவோம், கொழுக்கட்டை மோதகம் அவிப்போம். ஆடி கூழத்தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன். ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்கிறது என்று சொல்லி பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. இப்போது இந்த ஆடிக்கூழுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1 கப் தீட்டல் பச்சை அரிசி எடுத்து 1 ஹவருக்கு ஊற விட்டுருக்கிறேன். ஒரு மணத்தியாலம் ஊறட்டும். இதை இப்படியே தண்ணி விட்டு அரைச்செடுக்க போகிறேன் நல்ல மையா. அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்மா, 1 தேங்காய். இதை துருவிட்டு பால் எடுத்து தான் செய்ய போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசிமா, சிவப்பரிசிமா. இதில் 3 டேபிள் ஸ்பூன் பயறு. இதில் ஒரு பாதி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது 1 பனங்கட்டி. இதையும் காய்ச்சி தான் செய்ய போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளவு தான் இந்த ஆடிக்கூழ் செய்ய தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்கிறது என்று சொல்லி பார்க்கலாமாங்க. பார்த்தீங்கன்னா நான் 1 தேங்காயம் துருவிட்டேன். இனி இப்படி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன், அதில் போட்டுட்டு அரைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸி ஜாரில் நான் போட்டுட்டு 1 கப், இதால் 1 கப் தண்ணி விட்டுட்டு நல்ல மாவாக அரைச்சிட்டு எப்படி பால் புளிஞ்செடுக்கிறதுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பிளெண்ட் பண்ணிவிட்டு பாரன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் நல்லா அரைச்சிட்டேன். இனி எப்படி வடிகட்டி எடுக்கிறேன்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நல்ல க்ளீன் டவல் உண்டு போட்டுட்டு அதில் இந்த அரைச்சி வச்சுட்டு தேங்காய் பாலை போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் விட்டுட்டேன். இப்படி செய்து பாருங்க, அப்பத்துக்கெல்லாம் நல்ல திக்கான பால் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா அவ்வளோ பால் வருதுன்னு சொல்லி, நல்ல திக்கான பால். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி திக்காக இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இன்னும் தண்ணியை குறைச்சி மடிக்கலாம், நீங்கள் கூட்டியும் மடிக்கலாம், கூட விட்டு மடிக்கலாம். ஓகே, அடுத்தது பயரை வறுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு குட்டியாக ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். அதில் இந்த பயரை வறுக்க போகிறேன். கலர் சேஞ்ச் ஆகும் பிறகும் வறுக்கணும், அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும் கூழ் குடிக்கும்போது. அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு வறுத்தா தான் எரியாது. பார்த்தீங்கன்னா பயறு நல்லாவே வறுபட்டுட்டுது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே சட்டியில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இந்த எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்மாவை வறுத்தெடுக்க போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டோடு வறுக்க போகிறேன். ஏண்டா ஆல்ரெடி இந்த உளுத்தம்மா வறுத்தது, இந்த ஃப்ளேவர் எல்லாம் அது இந்த ஃப்ளேவர் எல்லாம் போயிட்டுது. ஸோ நான் அதனால் வறுத்தா தான் அது இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். வறுத்தெடுத்துட்டு காட்டுறேன்.
இப்போ நான் மா குழைக்க போகிறேன். அதுக்கு தண்ணி வந்து சூடாக கொதிச்சிட்டுது. அதில் போடுறேன் மாவை. இதில் போட்டு எடுத்தால் தான் வந்து நல்லா இறுக்கமாக வரும். காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மா வந்து ரெடி ஆகிட்டுது. இனி இதை நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவி எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்றத காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இடியப்பத்துக்கு எல்லாம் குழைக்கிற மாதிரி இது இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் உடைஞ்சிடும், உள்ளுக்கு அவியக்குள்ள உடைஞ்சிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் சுடு தண்ணி அடுப்பில் வச்சு அப்படி அதுக்குள்ளே கொட்டி மாவை வந்து இப்படி எடுத்தால் தான் உடையாமல் வரும் இந்த உருண்டைகள். இனி கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிப்பேன். பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த சின்ன சின்ன உருண்டையாக வந்து நான் பிடிச்செடுக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரியே பிடிச்சி கொள்ளுங்க. இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைச்சிங்கண்டா சரியாக வராது. இங்கே பாருங்க, இப்போ நல்ல உருண்டையாக வெடிப்பு இல்லாமல் வந்து வரும். இந்த மாதிரியே நான் வந்து எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். உருண்டைகள் பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டைகளையும் நான் இந்த மாதிரி உருட்டி போட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசிமா திரும்ப வந்து அதுக்குள்ள போட்டுட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த உருண்டைகள் வந்து ரெடி ஆகிட்டுது. இனி அடுத்தது வந்து இந்த பனங்கட்டியை வந்து காய்ச்சி எடுப்போம்மாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனங்கட்டியை வந்து காய்ச்சி எடுக்க போகிறேன். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 1 கப், 2 கப், 3 கப், பார்த்தீங்கன்னா 4 கப். 4 கப் தண்ணி நான் பார்த்தீங்கன்னா 4 கப் தண்ணி நான் விட்டுட்டேன். இனி வந்து இது கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நான் வடிகட்டி எடுத்துட்டு காட்டணும் உங்களுக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொதிக்கட்டும். சாரி, உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக சால்ட், 1/2 டேபிள் ஸ்பூன்னு சொல்லிடலாம், அதை விட கொஞ்சம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நச்சீரகமும் மிளகும் சேர்த்து அரைச்சது. அதில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி இதுக்கு நான் போட போகிறேன் வாசத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனங்கட்டி சர்க்கரை வந்து கொதிச்சிட்டுது. ஒரு கொதி வரைக்கிலேயே எல்லாம் வந்து கரைஞ்சிட்டுது. இனி நான் வடிகட்ட போகிறேன். வடிச்சிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஊறிட்டுது. நான் இதை நல்ல மையாக அரைச்செடுக்க போகிறேன். இப்போ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பால் தான் அளந்தேன். நான் 1 கப் எண்ணெய்க்குள்ள அப்புறம் நீங்கள் பெரிய கப்பால் அளந்துட்டு சரி வர இல்லைன்ட்டு சொல்லி இந்த கப்பால். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மாவாக அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன். ஒரு கரகரப்பும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல மாவாக இருக்கணும். கரகரப்பு ஒன்றுமே இல்லாமல் நல்ல பட்டா வந்து மையாக அரைச்சிட்டேன். இனி இதோட இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த உளுத்த மாவை வந்து போட போகிறேன். இது ஒருக்கா நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு கொண்டு வந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த உளுத்த மாவுடைய வந்து கொஞ்சமாக தேங்காய் பாலையும் விட்டு தான் நான் கிரைண்ட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன் பாருங்க. ஓகே, இனி வாங்க பார்க்கலாம் கூழ் எப்படி செய்கிறதுன்றது. இப்போது ஸ்டவ்வை நான் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த வடிகட்டி வச்சிருக்கிற சர்க்கரை பாகை வந்து பனங்கட்டி சர்க்கரை பாகை வந்து கொதிக்க விட போகிறேன். அதில் வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தேங்காய் சொட்டை போட போகிறேன். அதோடையே எடுத்து வச்சிருக்கிற இந்த உருண்டை பிடிச்சி வச்சிருக்கிற மா எல்லாம் வந்து ஒரு கொதி வரட்டும். இதோடைய பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுட்டு இந்த பயரையும் வந்து போடுறேன்.
இந்த பயறு வந்து அவியட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து பயறு அவிஞ்சிடுது. நல்லா அவிய விடக்கூடாது பயரை. கொஞ்சமாக கடிபட்டு சாப்பிடும்போது கடிபடைக்கில் தான் நல்ல அதில் ஒரு டேஸ்ட் இருக்குது. இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பால் அரிசி எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ள விடுறேன். கொஞ்சமாக தண்ணி வந்து கலக்கி விட போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை வந்து கலக்கி நல்லா கிண்டி விட்டுறணும். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்கிற மிச்ச தேங்காய் பாலையும் நான் விட போகிறேன். அதோடையே பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த தூள் ஐட்டங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒருக்கா கிளறி விட போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். கட்டி ஆகிடும். ஸோ உங்களுக்கு எவ்வளவு தூரம் நீங்கள் அந்த பால் நிறைய விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு தேங்காய் பாலை 1ஆம் பால் 2ஆம் பால்ன்ட்டு விடலாம். எவ்வளோத்துக்கு விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு தண்ணியை வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இனிப்பு வந்து போதும். கூட உங்களுக்கு இனிப்பு வேணுமென்று சொல்லி சொன்னால் 2 அல்லது 1.5 கட்டி பனங்கட்டி போடலாம். நீங்கள் 1.5 பாதி பனங்கட்டி. நான் வந்து 1 போட்டுனான். இனிப்பு இன்னும் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் சீனியும் போட்டுக்கொள்ளலாம், பனங்கட்டியும் கூட போடலாம். கொதிக்கட்டும். இவ்வளோதான் இதுன்ற வேலை. இந்த ஆடிக்கூழின்ற வேலை கொதிக்கட்டும். உங்களை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஆடிக்கூழ் ரெடி ஆகிட்டுது. போட்ட உருண்டை கட்டியல் எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. ஒன்றுமே வந்து கரியலை. ஓகே, நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த டிஷ்ஷில் மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடிக்குள் வந்து தயாராகிட்டு போட்டபடியே சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆடிக்கூழ் ரெடி ஆகிட்டுது பாருங்க. எல்லாமே வந்து இந்த போட்ட உருண்டை எல்லாம் வந்து மா உருண்டை எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்குது ஆடிக்கூழ். சாப்பிடும்போது நல்ல வாசமாக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆடிப்பிறப்பு விசேஷத்துக்கு நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி காமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்து போகாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய் பாய்.